சார் நான் இப்போது புத்தளம் மாவட்டம் தொடர்பான கேள்வியை கேட்டுட்டு பாராளுமன்றம் போகின்ற போது அந்த கேன்டீனில் வாசலில் இருக்கிற கேமராவுக்கு முன்னால் புத்தளம் மாவட்டத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசால் என்னை கொலை செய்வதாக ගරු මන්ත්‍රතුමා අදාළ පොයින්ට් පොඩයක් මේ ගරු මන්ත්‍රතුමා ගරු මන්ත්‍රතුමා මේ නෑ ඒක ගරු මන්ත්‍රතුමා වරප්‍රසාද ප්‍රශ්නයක් ලබා දෙන්න ගරු මන්ත්‍රතුමා නෑ கௌரவ சபாநாயகர் அவர்களே என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி கேமராக்கு நேர முன்னால கேண்டீன்ல கேமராக்கு நேர முன்னால மமவா மரலதானுவான்னு சொல்லி எனக்கு நேர சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அந்த கேமராவை எடுத்து ரெக்கார்டிங் எடுத்து இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு சாகிறதுக்கு பயம் இல்லை, ஆனால் ஒரு கேள்வியை கேட்டதுக்கு ගරු මන්ත්‍රතුමා මාවත ලිඛිතව ලබා දෙන්න ගරු මන්ත්‍රතුමා